இப்போ வந்து நான் ஒன்று பண்ண போகிறேன். ஸோ வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4ஆக வந்து பீஸ் போட்டு வச்சுக்கணும். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி 4ஆக வந்து பீஸ் போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு சின்னது பெருசு அப்படிலாம் இல்லை, ஒரே மாதிரி தான். பட் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா, மட்டன் மசாலா, சக்தி மசாலா, பெப்பர், உப்பு. இப்போ இந்த மசாலாலாம் இந்த தட்டில் போட்டு கலக்கி இது வந்து நம்ம ஃபிஷ்ஷுன்னு சொல்லி நினச்சிக்கணும். ஓகேங்களா? அப்போது இது உள்ள அப்படியே மசாலாவை பூசி ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வெயில் அடிக்குது, வெயிலில் வந்து காய வச்சு நம்ம வந்து எடுத்து அப்புறம் அப்படியே ஏர் ஃப்ரையில் போட்டு முருகலாக அப்படியே சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். எவ்வளோ அழகாக வந்து என்னோடய அம்மா கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி அம்மா குக் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கோல்டு ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு கலக்கிடலாமா இதில்? ஸோ இதெல்லாம் கலக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நானும் மட்டன் மசாலா கொஞ்சம் தான் இருந்தது, ஆனால் நிறையவே இருந்தது. எல்லாத்துக்கும் வேணும் இல்லையா? எல்லா காய்க்கும் வேணும், நிறைய காய் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ மட்டன் மசாலா போட்டாச்சு. அண்ட் பெப்பர் அண்ட் உப்பு இதெல்லாம் மசாலா கலக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எஸ், சூப்பராக வந்து நம்ம மட்டன் மசாலா பெப்பர்லாம் வந்து போட்டாச்சு. ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து ஒரு 10-15 மினிட்ஸ், ஒரு 5 to 10 மினிட்ஸ் வந்து வெயிலில் வச்சிடலாம். பாருங்கள் உள்ளெல்லாம் சூப்பராக நான் வந்து மசாலா போட்டுட்டேன். அதேக்கும் இது வந்து நல்லா வந்து காஞ்சிச்சு. ஒரு 5-10 மினிட்ஸ் விட்டாச்சு. இதெல்லாம் நல்லா முருகலாக வரணும். அதனால வந்து அப்படி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பெருசெல்லாம் செஞ்சுக்கலாம். எல்லா பக்கம் வந்து சூடு படணும் இல்லையா? அதனால் நான் வந்து இப்படி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் அடுத்த ரவுண்டுக்கு சின்னதாக இருக்கிறத போடலாம். அப்படியே சைடில் சின்னதெல்லாம் வந்து வச்சிடறேன். எஸ், இது வந்து நான் கொஞ்சம் நிறைய டைம் விட போகிறேன். 10 மினிட்ஸ், 12 மினிட்ஸ், இல்லை 15 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து விட போகிறேன். ஸோ நல்லா வந்து குக் ஆகணும். இந்த மசாலாலாம் அப்படியே எடுத்து அதில் போட்டு வச்சிடலாம். ஒரு ட்ராப் கூட நம்ம வந்து ஆயில் சேர்த்த போகிறதில்ல. ஸோ இது எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா வந்தால் சாப்பிடுவோம், நல்லா இல்லைனாலும் சாப்பிட்டுக்குவோம். என்ன பண்ணுறது? அதனால் மேலே படுமா? எந்த அளவுக்கு சாயுது? இந்த அளவுக்கு தான் சாயுது. ஸோ நம்ம கொஞ்சம் அப்படியே கரெக்ட் பண்ணிச்சு. அவ்வளோதான், வச்சாச்சு. ஸ்விட்ச் போட்டு எவ்வளோ மினிட்ஸ் வைக்கலாம்? 15 மினிட்ஸ் வச்சிடலாமா? டைட்டாக இருக்குது. நான் 15 வச்சுருக்கேன்னா 15-16 மேலேயே வச்சுருக்கேன். ஓகே, அது நல்லாவே குக் ஆகட்டும். ஏன்னா நல்லா பொரிஞ்சு நமக்கு மொறுமொறுன்னு வரணும். ஏன்னா என்னோடய அம்மா வந்துட்டு இங்கே பாருங்கள் ரசம் வச்சுருக்காங்க, அப்புறமா கீரை வச்சுருக்காங்க. ஸோ கீரை ரசம் மட்டும்தான், சாதம் வந்து வடிக்க போட்டுட்டாங்க. ஸோ பொரியல் மாதிரி நம்ம வந்து இதை வச்சு அப்பளம் மாதிரி சாப்பிட போகிறோம். ஓகே, இது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இஸ் ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 15 மினிட்ஸ் வச்சு இப்போ அந்த 0க்கு வந்து வரப்போகுது. வெரி சூன். எஸ், அது வந்து அப்படியே மைல்டாக தான் திரும்பி வருது. அது திரும்புறது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்தளவுக்கு இங்கே வச்ச இந்த டாட்டு, ஸோ இங்கேருந்து இப்படி வந்து வந்திருக்கு. ஸோ இதை எடுக்கும்போது வெந்திருக்கா வேகலையா, ரொம்ப வந்துருச்சா இல்லை ரொம்பவே வேகலையா, கருகிருச்சா கருகலையா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை போட்டு நோண்டி புழிஞ்சு எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ஹேமாவும் செய்ய போகிறேன்.
அண்ட் இன்றைக்கி 2-3 ப்ரெட்டு போட்டேன் மார்னிங். ஸோ இப்போ ஆஃப்டர்நூனுக்கு இது போட்டிருக்கேன். அண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். குக்கர் சைஸ்க்கு இது மிக்ஸி சைஸ்க்கு தான் இருக்குது, அதை விட சின்னதாக தான் இருக்குது. கரெக்டாக அந்த 0க்கு வந்தால் தான் ஆஃப் ஆகுது பார்த்தீங்களா? எஸ், ஃபைனலி ஆஃப் ஆகிடுச்சு. அண்ட் இப்போ எடுக்கலாமா? ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு எடுக்கலாமா? எடுத்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்டில் எடுப்போம். வேறு லெவலுங்க. வா, இங்கே பார்த்தீங்களா? அப்போ ஆவி பறக்குது. என்ன இது இவ்வளோ முருகல் ஆயிடுச்சு? நான் பாருங்கள், ஷேக் பண்ணுற சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு? வா, கீழே இருக்கிறதெல்லாம் கூட நல்லா வெந்துருச்சு. பட் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இது அப்படியே திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சோன்னா வேறு லெவலில் வந்துடும் போலையே. இங்கே பாருங்கள். எஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு ரொம்ப சூடாக இருக்குது. ரொம்ப முருகிச்சு, பட் சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு சைடு பார்த்தீங்களா பச்சையாக இருக்குது, இங்கெல்லாம் வந்துருச்சுல. ரொம்ப முழுகிச்சு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஓகே ஃபஸ்ட் டைம் வச்சது ஒரு 5-7 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கணும். அப்போ சூப்பராக இருந்திருக்கும். நான் அந்த மசாலாவை தூக்கலாக போட்டு கொஞ்சம் காரமாக இருக்குது, பட் சூப்பராக இருக்குது. இப்போ ஜெயிச்சுட்ட வரா. தென்